நோஸ் பிளாக் இருந்தது, அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அந்த இது பண்ணுவோம், அது சரியாக போச்சு. வாமிட் அந்த இது பண்ணதும் நல்ல ரிலீஃப் இருந்தது. வாமன தௌத்தம் செஞ்சது நல்லா இருந்தது. கிரியாஸ் எல்லாமே செஞ்சது நல்லா இருந்தது. மெடிடேஷன் பண்ணோம், அந்த மெடிடேஷன் பண்ணோம் இல்லையா, அதுவும் நல்லா இருந்தது. ரிலாக்ஸேஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணோம், அதுவும் நல்ல ரிலாக்ஸேஷனாக இருக்குது. ஸோ எல்லாமே லைட்டாக ஃபீல் பண்ணுறோம். அண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஒரு ஆக்சுவலி ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்துகிட்டு, அதுக்கு டேப்லெட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இப்போது கொஞ்ச நாளாக எடுத்தப்புறமும் இருந்தது. பட் இன்றைக்கி சுத்தமாக இல்லை, அந்த சென்சேஷனே இல்லை. இன்றைக்கி சுத்தமாக நார்மல் ப்ரீத்திங் இருந்தது இன்றைக்கி ஃபுல்லாக. ஸோ டோட்டலி வந்தது நல்லா போச்சு. தேங்க்ஸ். இது கிரியா எக்ஸசைசஸ், அப்புறம் கிரியா யோகா, அப்புறம் அர்த்த யோகாலாம் பண்ணதுக்கப்புறம் நல்லா இப்போது வீசிங்கே அப்போ வரதில்லை எனக்கு. அதேமாதிரி மைண்டு ஃப்ரீயாக இருக்குது, கிளியராக இருக்குது. ஒரு டென்ஷனே இல்லை, ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்குது. கோவம் அந்த இதெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப கம்மியாகிடுச்சு. அதுவும் இன்றைக்கி மார்னிங் அந்த இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம், கிரியா இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நல்லா நோஸ் பிளாக்லாம் இல்லை. இப்போது ப்ரீதிங் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ மொத்தத்தில் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த யோகா இது எனக்கு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. ஏபிஜே குருகுலம் தான் ஒரு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி. ஸோஃபார் நான் எப்படி லைஃப் ஸ்டைலில் இருந்ததோ அதை என்டையர்லி சேஞ்ச் பண்ணி வேறு ஒரு லைஃப் ஸ்டைலில் ட்ராவல் பண்ணது ஒரு பிகினிங் இது. அத்த யோகாவுக்கு அப்புறமா இங்கே குருகுலத்தில் அத்த யோகாவுக்கு அப்புறமா குருகுலத்தில் இன்றைக்கி நடத்த இந்த கிரியா ப்ரோக்ராம் டோட்டலி டிஃப்ரெண்ட். லைஃப் டைம்லேயே லைஃப்லேயே தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணுறது. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த வாமன யோகா, கிரியா அந்த இது மூச்சு பயிற்சி, தியானம், இது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு போகுது. நம்ம மைண்டில் இருக்கிற எவ்வளோ டென்ஷன், வேறு ஏதாவது கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிற விஷயங்கள், இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆகி லைஃப் ஸ்டைலும் சரி, நம்மளுடைய கேரியர் க்ரோத்துக்கும் க்ரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ண வைக்குது. இது உண்மையிலே இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் ஷுட் அடாப்ட் யோகா. யோகா இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டு சேஞ்ச் யுவர் லைஃப் ஸ்டைல். தேங்க்ஸ் ஃபார் ஏபிஜே யோகா சென்டர். ஆக்சுவலி கிரியாஸ் பற்றி சார் நிறைய சொல்லியிருக்காரு. பட் கிரியாஸ் ஒரு மெடிடேஷனுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ப்ரீதிங் மெடிடேஷனுக்கு அது இன்றைக்கி தான் ஃபீல் பண்ணோம். வாமன தௌத்தி கிரியா, நேர்த்தி கிரியாலாம் பண்ணதில்லை. அதுக்கப்புறமா அந்த கபால பாதி அதெல்லாம் பண்ணிவிட்டு மெடிடேஷன் பண்ணும்போது இட் வாஸ் அ ரியலி நியூ எக்ஸ்பீரியன்ஸ் டுடே. இது நாள் வரைக்கும் ஃபீல் பண்ணதே கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப லைட்டாக, அதாவது ரொம்ப என்ன சொல்கிறது, நம்ம அந்த இடத்துல இருக்கோங்கிற அந்த ஃபீலிங்கே இல்லாமல் ஃபீல் பண்ணது இன்றைக்கி தான் ஃபார் த ஃபஸ்ட் டைம். ஐ ஹவ் பீன் டு மெனி யோகா கிளாஸஸ், நிறைய போய் மாற்றி கற்றுட்ருக்கேன். சார் மாதிரி இங்கே ஏபிஜேயில் இந்த கிரியாஸ் பற்றிலாம் சொல்லித்தர மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் நான் கேட்டதே கிடையாது. யோகானா கிளாஸ்க்கு போவோம், 4 எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க, அதை பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த மாதிரி இன் அண்ட் அவுட் யோகாவை பற்றி இவ்வளோ விளக்கமாக சொல்லி, இவ்வளோ கிரியாஸு இந்த அளவுக்கு சொல்கிறது குருஜி மட்டும்தான். அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த ஏபிஜேயோட ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல. லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் மோர் எக்ஸ்பீரியன்ஸ். தேங்க்யூ.